டிவி இனிய ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் குழந்தைகளே, என்னோட அம்மா எனக்கு வாரம் ஒரு முறை மிளகு கஷாயம் செஞ்சு கொடுப்பாங்க. எப்படி பண்றாங்கன்னு பாப்போமா? மிளகு கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள்: வெற்றிலை 1, கற்பூரவள்ளி இலை 1, மிளகு 10, பூண்டு பல் 1, சீரகம் 10 அல்லது அரை ஸ்பூன், நாட்டு சர்க்கரை அல்லது பனவெல்லம் 1 ஸ்பூன், தண்ணீர் அரை கிளாஸ். ஒரு பாத்திரத்தில் வெற்றிலை, மிளகு, ஜீரகம், கற்பூரவள்ளி இலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு கழுவி வச்சுக்கணும். தண்ணீர் இல்லாத மாதிரி வடிகட்டி வச்சுக்கணும். ஒரு இடித்தட்டி எடுத்து நல்லா இது எல்லாத்தையும் இடிச்சுக்கணும். அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கணும். அதில் நம்ம இடிச்சு வச்ச பொருள் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கொதி நல்லா வந்ததுக்கு அப்புறம் அதை ஒரு கிளாஸ்ல எடுத்து வச்சுக்கணும். அதுல அரை இல்லைன்னா 1 ஸ்பூன் பனை வெல்லத்தை இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கணும். இதனால இதை குழந்தைங்க ஈஸியா குடிப்பாங்க, இல்லைன்னா கசக்குன்னு குடிக்க மாட்டாங்க. இந்த கஷாயத்தை வாரந்தோறும் அம்மா அப்பாவை செஞ்சு கொடுக்க சொல்லுங்க. சளி இரும்பலே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் வீட்டு பிள்ளை மிருதுளா.